ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார்ல இப்போ நம்ம 6 கோஸ்வாமிஸ் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஆச்சாரியர்கள் அவங்கள பத்தி நம்ம பார்க்கிறோம். அதுல வந்து பிரபுபாதா அவங்கள பத்தி நம்ம பார்த்தோம். கடந்த 2 வாரங்களாக அதாவது சம்பிரதாயம் எவ்வளவு முக்கியம், அப்புறம் ஷெல்டர், அதுக்கப்புறம் சஃபரிங், அதாவது சம்ஸ்காரம், அது ரொம்ப முக்கியம். சம்ஸ்காரத்துல நம்ம ரொம்பவே ஸ்திரமா இருந்தோம்னா சஃபரிங்ஸ் எல்லாத்தையும் நம்மளால நல்லபடியா ஓவர் கம் பண்ண முடியும். அப்புறம் நம்ம நல்லபடியா பகவான்கிட்ட ஷெல்டர் எடுக்க முடியும் அப்படின்றலாம் பிரபுபாதோட வாழ்க்கையில இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல ஒரு உத்வேகமும் கொடுத்தது நம்ம எல்லாருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிரபுபாதோட வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ISKCON அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு தெரிய வந்தது. ஏன்னா கஷ்டப்பட்டு அவங்க கொண்டு வந்த இந்த ஒரு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மூமெண்ட்டை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் இல்லாம இதை நல்லபடியா பாதுகாக்கணும். இந்த 2 ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 6 கோஸ்வாமிஸ். சரிங்களா? ஷட் கோஸ்வாமிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்கதான் வந்து ஆதாரம். அதாவது இன்னைக்கு நம்ம நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுத்தது இவங்க எல்லாரும் தான் அப்படின்றது இங்க தாத்பரியம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல நம்ம ஒண்ணுன்னா அவங்கவுங்க என்ன முதல்ல என்ன ஒரு வார்த்தை சொன்னீங்க? 6 கோஸ்வாமிஸ். ஷட் கோஸ்வாமிஸ் மாதாஜி. ஷட்னா 6 அப்படின்ற அர்த்தம். கோஸ்வாமிஸ். ஹரிபோல். அதாவது இவங்க எல்லாரையும் பத்தி ஒவ்வொரு விஷயங்கள் வரும்போது நம்ம டெப்தா நம்ம பார்ப்போம். அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள் பகவானுக்காக அவங்க செஞ்சிருக்காங்க, நமக்காக செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण डिवोटीज, இன்னைக்கு நம்ம 6 கோஸ்வாமி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी प्रणाम. 6 கோஸ்வாமிஸ் பத்தி பார்க்க போறோம். 6 கோஸ்வாமிகள் கௌடிய சம்பிரதாயத்தை சிறந்த முறையில வளர்த்தவங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுல கோஸ்வாமி அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அப்படின்னா சென்சஸ், புலன்கள். சரிங்களா? புலன்களை கட்டுப்படுத்துறவங்க கோஸ்வாமி. தன்னோட புலன்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி பகவான் மேல பக்தியோட இருக்கிறது கோஸ்வாமி. அதே கோ அப்படின்றது புலன்கள். அந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம அதற்கு அடிமைகளா இருக்கும் பட்சத்துல கோதாசா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யாரெல்லாம் வந்து புலன்களுக்கு அடிமையா இருக்காங்களோ அவங்களாம் கோதாசா. யாரெல்லாம் புலன்களை கட்டுப்படுத்தி பக்தி செலுத்துறாங்களோ அவங்க கோஸ்வாமிஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல நம்ம 6 கோஸ்வாமிஸ் நம்ம பார்க்கிறோம். அதுல யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி. இவங்க எல்லாரும் தான் 6 கோஸ்வாமிகள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? சரி, இது இப்போ நம்ம ISKCON கௌடிய சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுல
என்ன தாற்பயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்து பகவான் கிருஷ்ணரோட அவதாரமே அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. பகவான் கிருஷ்ணர் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி துவாபர யுகத்துல அவதாரம் பண்ணி என்ன கிருஷ்ண லீலைய அவங்க வந்து பண்ணாங்க இல்லைங்களா. அதாவது மதுராவில பிறந்து விருந்தாவனத்துல வளர்ந்து அப்புறம் மறுபடியும் மதுராவுக்கு போய் அப்புறம் துவாரகைக்கு போனாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பாண்டவர்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க. அப்புறம் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக கௌரவர்கள்லாம் ஆயிடுச்சு. அப்புறம் பாண்டவர்கள் அவங்க அரசனப்படுறதுக்கு அரசராக்குனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. எப்படி இந்த மாதிரி கிருஷ்ணா பகவானோட பாஸ்ட் டென்ஸ் நிறைய இருந்தது. துவாபர யுகத்துல கிருஷ்ண அவதாரங்கள் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் வந்து கோலோகம் போயாச்சு சரிங்களா. பாஸ்ட் டென்ஸ் முடிஞ்சிருச்சு, எதுக்குள்ளம்லாம் அழிஞ்சு போச்சு. பகவானும் வந்து வைகுண்ட கோலோகம் திரும்பி அவங்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு அப்புறம் பகவானுக்கு மனசுல வந்து ஒரு சின்ன ஒரு குறை இருந்ததுங்களாம். என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னும் ஒரு பக்தி அப்படின்றது இன்னும் நல்ல இன்னும் அதிகப்படியா நம்ம வந்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பக்தி அப்படின்றதுல வந்து விஷய ஜாதி ரசா அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து ஆசிரிய ஜாதி ரசா அப்படின்னு ஒண்ணு இருக்கு சரிங்களா. விஷய ஜாதி ரசா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பக்தியை அக்செப்ட் பண்ணிக்கிறது. பகவான்ட்டு இப்ப நம்ம பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு பக்தியோட யாரெல்லாம் எனக்கு பக்தியோட கொடுக்குறாங்களோ அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அப்போ பக்தர்களோட அன்பை பகவான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. அதுதான் வந்து விஷய ஜாதி ரசா அப்படின்றது. அதே வந்து ஆசிரிய ஜாதி ரசா அப்படின்றது என்னன்னா பக்தர்களோட மூட்ல இருந்து பக்தி பண்றது சரிங்களா. அதாவது பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து ரசராஜ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நிறைய ரிலேஷன்ஷிப்பை வந்து மெலோஸ் அதை வந்து அவங்களுக்கு அனுபவிக்க ரொம்ப பிடிக்கும். என்னென்ன ரசம் அப்படின்னு பார்த்தோம்னா 12 ரசங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அதாவது முக்கியமா பார்க்கறதுன்றது இந்த சாந்த ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம். இது தாண்டி இன்னொரு 7 ரசங்கள் இருக்கு. அது என்னென்னு பார்த்தோம்னா அதாவது வீரிய ரசம், தயா, அதுக்கப்புறம் வந்து விபத்ஸ்யா, பயா, அப்புறம் வந்து காருண்யா சரிங்களா. இந்த மாதிரி வந்து இன்னும் ஒரு 7 ரசங்கள் இருக்கு. இந்த எல்லா ரசங்களையும் பகவான் வந்து அனுபவிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து விருப்பப்படுவாங்க. ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்ம இங்க குறை எல்லாரும் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். மாதாஜி பண்ணிட்டு இருக்கேன். கிருஷ்ண பண்ணிட்டாங்க நம்புறேன். ஹரே கிருஷ்ணா. பகவானை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரசராஜ் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னா அவங்களுக்கு எல்லா வகையான அன்பையும் வந்து அனுபவிக்க ரொம்ப பிடிக்கும். இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு குறை அப்படின்னு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள ஏன் வந்து சந்தோஷமா இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டார்மெண்ட் ஸ்டேட்ல உள்ள அந்த அன்பு இருக்கு இல்லைங்களா. அது வந்து நம்மளுக்கு முழுமையா சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்றது அங்க ஒரு தாத்பரியம். நம்ம எல்லாருமே எதுக்காக இயங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னதமான அன்புக்கு தான் இல்லைங்களா. யாராவது நம்ம கிட்ட உண்மையான அன்போடு இருக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா. அந்த ஒரு அன்புக்கு தான் எல்லா உயிரினங்களும் வந்து ஏங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த அன்பை நம்ம யாருக்கிட்ட நம்ம காமிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட. அது மாதிரி பகவானும் வந்து எல்லாரோட அன்பையும் வந்து எடுத்துக்கிறதுல அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதான் மெலோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து வீட்டின் தலைவர் என்ன பண்ணுவாங்க, தன்னோட குடும்பத்தை வந்து பாதுகாப்பாவும் அவங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுலயும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா. பாதுகாப்பா வச்சு அவங்க தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு மனைவிக்கு தன்னோட வீட்டை வந்து நல்லபடியா பராமரிக்கும் போது அதுல ஒரு சந்தோஷம் ஏற்படும் இல்லைங்களா. நம்ம எல்லாத்தையும் கரெக்டா செய்யறோம் அப்படின்னும் போது தன்னோட அன்பை வெளிக்காட்டும் போது. அப்போ எல்லாருக்குமே என்னன்னா
அன்பை வந்து கொடுக்கறதுலயும் அன்பை பெறுறதுலயும் ஒரு சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல இந்த ஜட உலகத்துல அப்படின்னும் போது அது வந்து என்னைக்குமே நிரந்தரமா இருக்காது இல்லைங்களா? சில நாள்ல வந்து அதுல ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனா பகவான் கிருஷ்ணர் அப்படின்ற பட்சத்துல அவங்க கிட்ட இந்த 12 வகையான விஷயங்கள்ல நம்ம எப்படி அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து இருக்கலாம் அப்படின்றது அங்க தாத்பரியம். அதுல பாத்தீங்கன்னா ப்ராமினன்டான்றது அந்த முதல் 5 ரசங்கள் தான். அதுதான் வந்து ரொம்பவே உயர்ந்ததா நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் உள்ளது ஹாஸ்ய ரசம் இதெல்லாமும் இருக்கு. காமெடிய பகவான் கூட வந்து பழகிறது, அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் எல்லாமும் இருக்கு. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பகவானுக்கு அன்பை ஏத்துக்கிறதுலயும் விருப்பம், அன்பை கொடுக்கறதுலயும் ரொம்பவே விருப்பம். அவங்கதான் அதுல வந்து அவ்வளவு வந்து அதனாலதான் பக்தர்கள்ட்ட அவங்க எப்படி இருக்காங்க, ரொம்பவே கட்டுண்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பக்தர்கள்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்ன்றதையும் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அதுல 2 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து விஷய ஜாதி ரசா அப்படின்றது எடுத்துக்கிறது. நம்ம இப்ப கொடுக்குற அன்பை பகவான் வந்து ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து விஷய ஜாதி ரசா. இதுல வந்து இந்த சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்துக்கு காரணம் வந்து ராதா ராணியோட அவங்க ஒரு பாஸ்ட் டைம்ல இருந்தப்போ ராதா ராணி சொல்லுவாங்க, நாங்கள்லாம் அனுபவிச்சது உங்களுக்கு ஒண்ணு கிடைக்காது அப்படின்னு, நீங்க அதை அனுபவிச்சது இல்லை அப்படின்னும் போது பகவான் வந்து என்ன அது அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி நாங்களாம் உங்களுக்கு பியூர் டிவோஷனல் சர்வீஸ் செய்யறோம் இல்லைங்களா, அதை நீங்க அனுபவிச்சது இல்ல, அந்த அந்த பக்தியை வந்து நீங்க அனுபவிச்சது இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். அப்போ ராதா ராணி அவங்களோட மூட்ல சைத்தன்ய மகாபிரபு அவங்களோட காம்ப்ளெக்ஷன்ல அதாவது கோல்டன் எல்லோ கலர்ல அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த பக்தியை வெளிப்படுத்துறாங்க இல்லைங்களா, அந்த அந்த சுகத்தை பகவான் வந்து அனுபவிக்கணும். பக்தியை எப்படி பண்றதுன்றது எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு பக்தனா பகவானே அவதாரம் பண்ணி பக்தியை எப்படி பண்றது அதை அவங்களும் அனுபவிச்சு அதே சமயத்துல அதை எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதுதான் ஆசிரிய ஜாதி ரசம். அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்தின் ரகசியம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவான் வந்து எப்போ எப்படி ஒரு பக்தனா அவதாரம் பண்றது, பக்தன் அப்படின்னா பியூர் டிவோட்டிஸா இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா இப்ப பகவானை பார்த்த உடனே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு பக்தி ஏற்படுதா அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து இப்ப கோயிலே நம்ம விக்கிரகத்தை பார்ப்போம், அப்படியே மேலோட்டமா பார்த்துட்டு வந்துருவோம் இல்லைங்களா? அந்த ஒரு பந்தம்ன்றது ரொம்ப என்ன சொல்றது, அவ்வளவு எளிதா எல்லாருக்கும் வந்துடுறது இல்ல. அப்போ கண்டிப்பா ஒரு பியூர் டிவோட்டி அவங்களோட மூட்ல இருந்து அந்த பக்திய பகவான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா அது வேற யாரோட இடத்துலயும் வந்து போக முடியாது. யாரோட இடத்துல மட்டும் பகவான் அந்த நிலையில இருந்து அனுபவிக்க முடியும் அப்படின்னா ராதா ராணி அவங்களோட நிலையில இருந்து. அதனாலதான் பகவான் வந்து இந்த ஆசிரிய ஜாதி ரசா அதை வந்து சைத்தன்ய மகாபிரபுவா அவங்க அவதாரம் எடுத்து ராதா ராணி இருக்கிறதே பியூர் டிவோட்டி பக்தியிலே சிறந்தவங்க அவங்களோட இடத்திலிருந்து அந்த ரசத்தை பகவான் அனுபவிக்கிறதுக்காக சைத்தன்ய மகாபிரபுவா அவதாரம் எடுத்தாங்க. அப்ப இந்த உன்னதமான விஷயத்த இந்த உலகத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்களா? இந்த ரகசியம், அதாவது பக்தியோட அனுபவம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கும், ஒரு பக்தன் பக்தியில மூழ்கி இருக்கும் போது அவனோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு போது அந்த அந்த மெசஞ்சர்ஸ் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 6 கோஸ்வாமிஸ். சரிங்களா? அப்ப பிரேம ரசம் இத வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எழுத்தின் மூலியமா அவங்களோட புக்ஸின் மூலியமா. சரிங்களா? அப்புறம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்களாம் எழுதி கொடுத்துருக்காங்க. நமக்கு நிறைய புக்ஸ் ஒரு ஒரு கோஸ்வாமிஸும் எழுதியிருப்பாங்க. பொதுவா அவங்களை வந்து எதற்காக அவங்களோட நிலைப்பாடு பகவான் அவங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சைத்தன்ய மகாபிரபு அவங்களுக்கு கொடுத்த வேலைகள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிருந்தாவன்ல துளைந்து போன இடங்கள், அதாவது பகவான் பாஸ்ட் டைம்ஸ் நிறைய பண்ணிருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் காலப்போக்குல கொஞ்சம் மறைஞ்சு போச்சு. அதெல்லாம் மறுபடியும் வெளியில கொண்டு வரணும் அப்படின்றது ஒண்ணு. அதற்கப்புறம் வந்து நிறைய டெய்டிஸ் பகவான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா கோவிந்த தேவா அப்படின்ற டெய்டி, அது வந்து உத்தரா அவங்க கிட்ட வந்து இவங்க பகவானோட பேரன் அவங்க வந்து கேட்பாங்களாம், பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க கிருஷ்ணர் அப்படின்னு. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு டேட்டி கொடுப்பாங்களாம், கோவிந்த தேவா அப்படின்ற டேட்டி. அதுல எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் பகவான் வந்து அப்ப இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து அவங்களோட பேரன் வந்து ரொம்பவே நல்லபடியா பூஜை பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. அதுவும் கொஞ்ச காலத்துல
மிஸ் அவுட் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் தொலைஞ்சு போயிருந்தது இல்லைங்களா? அதெல்லாம் திருப்பி கொண்டு வரணும். நிறைய டெய்டிஸ்லாம் வந்து அவங்க வந்து தொலைந்து போனதெல்லாம் வெளியில கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க டெம்பிள்ஸ்லாம். சரிங்களா? ஒரு கோஸ்வாமிஸும் ஒரு டெய்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் நடந்தது. அதாவது இந்த டாக்ஸ் வசூல் பண்ற இடங்கள், சரிங்களா? கோபீஸ்வரர் நிறைய வேலைகள், அந்த அசுரர்கள் ஆயிற்ற இடம், அவங்களோட நடந்த அந்த பாசிட்டிவ்ஸ், ராதா குண்ட், ஷாம் குண்டு, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருந்ததுல அதெல்லாம் வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்தி எப்படி பண்ணணும், அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன அப்படின்றது. சரிங்களா? அப்புறம் நிறைய புக்ஸ், நம்மளோட சாஸ்திரங்கள், அதெல்லாம் பாகவதம், இந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னுமே பக்தர்களுக்கு நல்ல முறையில போய் சேர்றதுக்கான விஷயங்கள்லாம் நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதுறது. இந்த மாதிரி 4 விஷயங்களை வந்து இவங்களுக்கு சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தாங்க. இதன் மூலியமா என்ன தெரிய வரும் நமக்கு? அந்த பக்தி, அதுல உள்ள சந்தோஷம் என்ன, அதுல கிடைக்கக்கூடிய பேரானந்தம் என்ன, இதெல்லாம் வந்து இந்த 6 கோஸ்வாமிஸோட டீடைல்ஸ், அதாவது அவங்களோட புக்ஸ், அவங்க கட்டின டெம்பிள்ஸ், அந்த தாத்பரியம் தெரிஞ்சு நம்ம எந்த ஒரு கோயில் போனாலும் அந்த கோவிலோட வரலாறு தெரிஞ்சு நம்ம அந்த கோயில போய் நம்ம வந்து சாமி கும்பிட்டோம்னா நமக்கு இன்னுமே ஒரு நல்ல ஒரு புரிதலோட அந்த கோயிலை வந்து நம்ம வந்து பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி விருந்தாவன் அப்படின்னு நம்ம போனோம்னாலே இந்த கோஸ்வாமிஸ் அவங்களோட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் விருந்தாவனை நம்ம போய் வலம் வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு புரிதலோட பகவான் எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி பாஸ்ட் டைம்ஸ் பண்ணாங்க, என்னென்ன மூட்ல எல்லாம் வந்து இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த இடத்தையும் நம்ம வந்து நல்லபடியா அனுபவிச்சு நம்ம வந்து சேவிக்க முடியும். பரிக்கிரமம் நல்லபடியா நம்மளால பண்ண முடியும். சோ இவங்களோட எல்லா எஃபர்ட்ஸும் ரொம்பவே முக்கியமானது. சரிங்களா? அப்ப இதுதான் கோஸ்வாமின்றது. சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணவங்க கோஸ்வாமிஸ் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க. அவங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட ஆஸ்ரய ரசா, ஜாதி ரசா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதாவது ஒரு டிவோட்டியோட இடத்தில் இருந்து பியூர் டிவோட்டி, ராதாராணி அப்படின்னா என்ன, அந்த தாத்பரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருந்து பலராமர் அப்படின்னு வந்து எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி பகவானோட இன்டர்னல் பொட்டன்சி, அந்தரங்க சக்தி, அதுதான் வந்து ராதாராணி. அவங்க என்ன அப்படின்னு பார்த்தா பக்தி தேவி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? பக்திக்கு ஒரு உருவம் கொடுத்தா அது ராதாராணி அப்படின்றது. சரிங்களா? பகவானுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்? பக்தி செய்யறவங்கள ரொம்ப பிடிக்கும். அப்போ ராதாராணி ரொம்ப பிடிக்கும். அப்போ ராதாராணி அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணி அவங்களோட நேச்சர்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளாலையும் பகவானை ஈஸியா அடைய முடியும். அப்போ பக்தியோட உருவமா நம்ம வந்து ராதாராணி நம்ம பார்க்கணும். பகவானுக்கு அருகாமையிலே இருக்காங்க. அதுவும் வந்து பகவான் எதற்காக மட்டுமே ப்ளீஸ் ஆவாங்க? பக்திக்கு மட்டுமே அவங்க அடிபணிவாங்கன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? கண்ட்ரோல் ஆவாங்கன்னு. அப்போ அந்த ஒரு ரூபத்தோட நம்ம பகவானையும் ராதாராணியும் பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த பகவான் வேறு பக்தி வேறு அப்படின்றத நம்ம வந்து பிரிச்சு பார்க்க முடியாது. அதனால நம்மளுக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சரிங்களா? பக்தியோட விஷயம் இன்னுமே நெருக்கம், பக்தியோட நம்ம இருந்தோம்னா பகவானோட எவ்வளவு நெருக்கமா இருக்க முடியும் அப்படின்றத நம்மளால ஈஸியா உணர முடியும். அந்த ஒரு விதத்துல நம்ம ராதாகிருஷ்ணன் எப்பயுமே நம்ம வணங்கணும். சரிங்களா? அப்புறம் இதுல வந்து நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 கோஸ்வாமிகள் யார் யாருன்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல நம்ம பார்க்க பொழுது முதல்ல வந்து ரூப கோஸ்வாமி. இது அப்படி சம்பிரதாயம், அவங்களோட பரம்பரை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து கர்நாடகாவில பரத்வாஜ் கோத்திரத்துல பிறந்தவங்க. சரிங்களா? அதுல வந்து சர்வஜ்ஞ அப்படின்ற ஒரு அரசர் இருந்தாங்க. சர்வஜ்ஞ ஜெகத்குரு அப்படின்னு ஒரு அரசர். அவங்க வந்து ரொம்பவே நல்ல திறன்பட ரொம்ப செல்வாக்கூட எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தாங்க. அவங்க அனிருத்தா அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு 2 மகன்கள், ரூபேஸ்வரா அப்புறம் வந்து ஹரிஹரா அப்படின்னு 2 மகன்கள். சரிங்களா? அல்ல ஹரிஹரா அப்படின்றவங்க அனிருத் என்ன பண்ணாங்கன்னா தன்னோட ராஜ்யத்தை 2 பேருக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுத்தாங்க, ஹரிஹரனுக்கும் ரூபேஸ்வரருக்கும். ஆனா வந்து ஹரிஹரா அப்படி அவங்க என்ன பண்ணாங்கன்னா முழுக்க எல்லாத்தையும் ரூபேஸ்வரா அவங்க கிட்ட இருந்து தன்னைக்கா சொந்தப்படுத்திக்கிட்டாங்க. சரிங்களா? அப்போ இவங்க வந்து ஹோம்லெஸ்ஸா இருந்தாங்க. யாரு? ரூபேஸ்வரா அப்படின்றவங்க. அப்புறம் அவங்களோட நண்பன், அவங்க ஒரு அரசரா இருந்தாங்க.
அவங்க கூட சேர்ந்து இவங்க வந்து தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க நல்லபடியா. சரிங்களா? அப்புறம் அவங்களுக்கு பத்மநாபா அப்படின்ற ஒரு மகன். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல ஸ்காலர்ஸ், பண்டிட் அப்படின்னு சொல்லலாம். சான்ஸ்கிரிட்ல சிறந்து விளங்குறாங்கன்னு சொல்லலாம். சாஸ்திரத்தெல்லாம் முழுமையா ஞானத்தோட இருந்தாங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் பத்மநாபான்றவங்க அவங்களோட மகன். அவங்களுக்கு வந்து 5 மகன்கள். புருஷோத்தமா, ஜெகநாதா, நாராயணா, அப்புறம் வந்து முராரி, முகுந்தா அப்படின்னு. சரிங்களா? இன்னும் நிறைய பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனா இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே ப்ராமினென்ட்டா இருந்தாங்க பக்தி பாதையில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குமாரா, முகுந்தான்றவங்களுக்கு பிறந்தவங்க தான் குமாரா. அவங்களோட மகன்கள் 4 பேரு, ஒரு பெண் அவங்களுக்கு. சரிங்களா? அந்த மகன்கள்ல 3 பேர் தான் சிறந்த வைஷ்ணவர்களா இருந்தாங்க. அந்த 3 பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, அப்புறம் வல்லப, அதாவது அனுபவ் அப்படின்னு 3 மகன்கள். சரிங்களா? இதுல வந்து அமர், சந்தோஷ், ஸ்ரீவல்லப அப்படின்னு தான் அவங்களோட இயற்பெயர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பேர் வந்து அமர், சந்தோஷ், அப்புறம் வந்து ஸ்ரீவல்லப. ஆனா அதற்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து அங்க வந்து பேசிக் வந்து கர்நாடகா. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அப்படியே மைக்ரேட் ஆகி இப்போ உள்ள பங்களாதேஷ் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து போயிடுறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து பெங்கால் ஒரே இடமா இருந்தது. ஆனா வந்து இப்போ பிரிஞ்சிருந்ததுனால பங்களாதேஷ் அப்படின்ற இடத்துலதான் இவங்க தன்னோட வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பிறந்தது எல்லாமே அங்கதான். சரிங்களா? அப்போ அங்க வந்து நவாப் ஹுசைன் ஷா அப்படின்றவங்க வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமியும் ரொம்ப சிறந்த ஸ்காலர்ஸ். சரிங்களா? அதாவது 17 லாங்குவேஜ்க்கு மேல அவங்களுக்கு வந்து பேச தெரியும். அந்த அளவுக்கு 17 மொழிகள், அதுக்கு மேலே மோர் தென் 17. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சான்ஸ்கிரிட் அதெல்லாம் ரொம்பவே வந்து திறன்பட இருந்தாங்க. அதெல்லாம் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்கன்னா, சர்வபௌம பட்டாச்சாரியா அவங்க கிட்ட இருந்து, அப்புறம் இன்னும் ஒரு சில ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து அவங்க வந்து நல்லபடியா கத்துக்கிறாங்க. அதனால அவங்க கிட்ட வந்து நல்ல நல்ல குணங்கள், நல்ல வந்து அந்த அறிவின் தன்மை இதெல்லாம் நல்ல பிரதிபலிச்சதுனால எப்பயுமே அவங்களுக்கு வந்து மக்களோட நல்ல ஒரு அன்பு வந்து அவங்க வந்து சம்பாதிச்சு வச்சிருந்தாங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்த உடனே அந்த நவாப் ஹுசைன் ஷா அப்படின்றவங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வந்து ஹிந்துஸோட சப்போர்ட் வேணும் அப்படின்னா இவங்க 2 பேரையும் நீங்க உங்க ராஜ்யத்துல வச்சுக்கணும், உங்க அரசாங்கத்துல வேலைக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவங்களெல்லாம் பார்த்த உடனே இவங்க அந்த அரசர் போய் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து என்னோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து ஜாயின் பண்ணணும். அப்ப அவங்க சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க வந்து த்ரெட்டன் பண்ணி, நீங்க வந்து என்னோட ஜாயின் பண்ணீங்கன்னா என்னோட மினிஸ்ட்ரியோட உங்களுக்கு எல்லா விதமான சலுகைகள் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுப்பேன், உங்களுக்கு ஒரு கஷ்டமும் இருக்காது, பணத்திற்கு குறைய இருக்காது அப்படின்னு சொல்லி. அதாவது செல்வ செழிப்புன்னா நிறைய, அதாவது ஒரு கப்பல் நிறைய தங்கங்கள் இருக்குங்களாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க கிட்ட வந்து செல்வங்கள் வந்து அந்த அரசர் வந்து கொடுத்தாங்களாம், அந்த அளவுக்கு. ஆனா அதற்காக அவங்க போகல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு வந்தா இவ்வளவு செல்வ செழிப்போட, அதான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க வந்து பேர் புகழோட செல்வங்களோட இருப்பீங்க அப்படின்னு கூட வரல அப்படின்னா, உங்களோட அதாவது பிராமணர்கள் எல்லாரையும் நான் கஷ்டப்படுத்துவேன். அதுக்கப்புறம் வந்து கோயில்கள் எல்லாம் வந்து நான் வந்து வழிபாடு நடத்த விட மாட்டேன். அப்புறம் பசுக்கள் எல்லாம் வந்து அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து த்ரெட்டன் பண்ணாங்க. அப்போ எப்பயுமே வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே கம்பேஷனோட இருப்பாங்க இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாதுக்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது, கோயில்கள் எல்லாம் உள்ள வழிபாடுகள்லாம் நிறுத்திடக்கூடாது, அதே மாதிரி பசுக்கள் எல்லாம் வதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாங்க உங்க இது அரசாங்கத்துல வந்து சேர்ந்துக்கிறோம்னு சொல்லி அவங்க கிட்ட சேர்ந்துக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு கிடைச்ச பேர் தான் வந்து சக்காரா மாலிகா அப்படின்றது வந்து இவங்களோட பெயர், சனாதன கோஸ்வாமியோட பேராவது. அப்புறம் வந்து தாவிரா பாஷா அப்படின்றது வந்து ரூப கோஸ்வாமியோட பேரா வந்து மாற்றப்படுது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அமர், அதுக்கப்புறம் வந்து சந்தோஷ் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வேற பேர்கள், நவாப் வந்து வேற வேற பேர்கள் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சைத்தன்ய மகாபிரபுவ அவங்க மீட் பண்றாங்க. அப்போ சைத்தன்ய மகாபிரபு அவங்களுக்கு ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, அப்புறம் ஸ்ரீவல்லப அப்படின்றவங்கள அனுபவ் அப்படின்ற முறையில அவங்க பேர் மாற்றம் பண்ணி கௌடிய சம்பிரதாயத்தோட இணைச்சு விடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, இந்த 6 கோஸ்வாமிஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட க்ளோஸ் அசோசியேட்ஸ். சரிங்களா?
அதாவது கோலோகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல வந்து அதாவது இது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல பிரம்மஜோதி, வைகுண்டம், கோலோகம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. அதுல இந்த கோலோகம் நம்ம பார்க்கிறோம் பகவானோட அபோட், கிருஷ்ணர் இருக்கிற இடம். அங்க வந்து பகவானுக்கு ராதா 8 கோப்பர்கள் இருப்பாங்க, சகாக்கள், சரிங்களா, அஷ்ட சகாக்கள். அதே மாதிரி கோபிஸ், 8 கோபிஸ் வந்து இவங்களுக்கு ராதாராணிக்கு க்ளோஸ் அசோசியேட்ஸா இருப்பாங்க. அதாவது லலிதா, விஷாக்கா, அந்த மாதிரி 8 கோபிஸ் வந்து இருப்பாங்க. இவங்களாம் வந்து ஸ்ட்ரைட்டா ராதாராணிக்கு சேவை பண்றவங்க அப்படின்ற ஒரு தாத்பரியம். அதே மாதிரி அவங்க அந்த 8 சகிகளுக்கு மறுபடியும் வந்து 8 சகிகள் இருப்பாங்க. அவங்கதான் மஞ்சரிஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம், சரிங்களா. அஷ்ட சகிகளுக்கு மறுபடியும் 8 மஞ்சரிஸ் வந்து உதவியா இருப்பாங்க, க்ளோஸ் அசோசியேஷனா இருப்பாங்க. அதுல லலிதா தேவிக்கு வந்து யார் வந்து ரொம்ப க்ளோஸ் அசோசியேட்டா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சரியில ரூப மஞ்சரி அவங்கதான், சரிங்களா. அதே மாதிரி இவங்க விஷாக்கா அவங்களுக்கு வந்து சனாதன கோஸ்வாமி அவங்களோட இது வந்து லவங்க மஞ்சரி, சரிங்களா. இந்த மாதிரி ஒரு கோஸ்வாமிக்கும் இவங்க எல்லாருமே மஞ்சரிஸ், அதாவது அஷ்ட சகிகளுக்கு கீழே இருக்கிறவங்க இவங்க, அதாவது க்ளோஸ் அசோசியேட்ஸா இருப்பாங்க, சரிங்களா. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பேர் உண்டு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூப கோஸ்வாமிக்கு ரூப மஞ்சரி, சனாதன கோஸ்வாமிக்கு லவங்க மஞ்சரி, அப்புறம் ரகுதாச கோஸ்வாமிக்கு ரதி மஞ்சரி, ரகுநாத பட்ட கோஸ்வாமிக்கு ராக மஞ்சரி, சரிங்களா. அதுக்கப்புறம் கோபால பட்ட கோஸ்வாமிக்கு குண மஞ்சரி, ஜீவ கோஸ்வாமிக்கு விபவ மஞ்சரி, சரிங்களா, சாரி விலாச மஞ்சரி. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அதாவது மஞ்சரிஸ் அவங்கதான் வந்து இங்க கோஸ்வாமிஸ் அவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எப்படி கிருஷ்ணாவதாரத்துல எல்லாரும் கோபா கோபிஸ் எல்லாரும் வராங்களோ அதே மாதிரி இப்போ சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்துல இவங்க எல்லாம் பங்கெடுத்துக்கிறதுக்காக இங்க பூலோகத்துல வராங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால இவங்க யாருமே வந்து மத்த சாதாரண லிவிங் என்டிட்டி மாதிரி பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கிறவங்க கிடையாது. இவங்கெல்லாம் பகவானுக்கு கிருஷ்ண லீலையிலும் கோலோகத்திலும் நித்தியபடி கைங்கரியம் செய்யற நித்திய சூரிகள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அதுவும் ரொம்பவே க்ளோஸா இருக்கிறவங்க, பகவானோட நெருக்கத்தோட உள்ளவங்க தான் இவங்க எல்லாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த தாத்பரியத்தோட நம்ம தெரிஞ்சுக்கும் போது பக்தி அவங்க கிட்ட எந்த அளவுல இருந்திருக்கும் இல்லைங்களா. அதாவது நல்ல தூய பக்தியோட இருக்கும்போதுதான் நம்மளால பகவானையே நெருங்க முடியும். அப்ப பகவானோட க்ளோஸ் அசோசியேட்ஸ் போது பக்தியோட நிலைப்பாடு இவங்க கிட்ட ரொம்பவே பெர்ஃபெக்டா இருக்கும் இல்லைங்களா. அதனால யார் யாரு என்னென்ன மஞ்சரியா இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்க ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி இவங்க 2 பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த நவாப் ஹுசைன் ஷா அவங்க கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல இது வெல்த் எல்லாமே ரொம்ப வந்து அதிகப்படியாவே இருந்துட்டே வருது, சரிங்களா. ஆனாலும் அவங்களுக்கு வந்து மனசுல வந்து ஒரு விருப்பமே இல்லை அந்த அரசர்கிட்ட வேலை செய்யல. இருந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டோட அவங்க என்ன பண்றாங்க, வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. அப்போ என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவை பத்தி அவங்க கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்ட உடனே அவங்களுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் வருது. ஏன்னா வந்து சனாதன கோஸ்வாமி சின்ன குழந்தை இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து பகவான் கிருஷ்ணர் ஒரு சின்ன பிள்ளையா வந்து பாகவதத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அத சனாதன கோஸ்வாமி வாங்குறாங்க, சரிங்களா. இந்த இத வந்து நீ வந்து எடுத்துக்கோ, இதன் மூலியமா நீ வந்து பெர்ஃபெக்டான ஸ்டேஜுக்கு ஸ்பிரிச்சுவல்ல பெர்ஃபெக்ஷன்ல நீ வந்துருவ அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அப்போ அதுக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னா பாகவதத்துக்கிட்ட யாரெல்லாம் ஷெல்டர் எடுத்துக்கிறாங்களோ, பாகவதத்தை முழுமையா பரீட்சித் மகாராஜ் மாதிரி யாரெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ அவங்க என்ன ஆவாங்க, பக்தியில கண்டிப்பா நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பாகவதம்ன்றது நம்மள பக்தியில சிறந்த நிலைமைக்கு கொண்டு வரும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. அப்ப இது வந்து கனவுல நடக்குது. உடனே அதுக்கப்புறம் எழுந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி நல்ல ஆழ்ந்த ஒரு கருத்தோட மறுபடியும் அவங்க என்ன பண்ணாங்க, பாகவதத்தை தெரிஞ்சுக்கணும், அது ரிலேட்டடா புக்ஸ் எல்லாம் எழுதணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடோட அவங்க தன்னோட வாழ்க்கையில அவங்க இணையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. இந்த ஒரு பாஸ்ட் டென்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் கலந்து ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி இணைஞ்சு வரும். இப்படி இவங்களுக்கு ஒரு பாஸ்ட் நடக்குது. இந்த மாதிரி 2 பேரும் என்ன பண்ணாங்கன்னா வந்து இவங்க கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப சைத்தன்ய மகாபிரபு வந்து
இந்த மாதிரி ராமகேலிக்கு வராங்க அப்படின்றது தெரிய வருது. உடனே 2 பேரும் என்ன பண்ணாங்கன்னா ராமகேலியை நோக்கி அவங்க போறாங்க ராத்திரியில, யாருக்கும் தெரியாம. சரிங்களா? அங்க ஒரு பிராமணர் வீட்டுல சைத்தன்ய மகாபிரபு தங்கி இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போறாங்க நைட்டு. சரிங்களா? போன உடனே ஆனா இதற்கு முன்னாடி வந்து நிறைய லெட்டர்ஸ் அவங்க இது வந்து அவங்களுக்கு அந்த நவாப் கிட்ட வேலை செய்யறது பிடிக்கல இல்லைங்களா? அப்போ அவங்க அப்பாவும் வந்து ரொம்பவே வந்து கடிஞ்சு சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு உயர்ந்த வைஷ்ணவர் குலத்துல நம்ம எல்லாம் பிறந்திருக்கிறோம், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு அரசர்கிட்ட வேலை செய்யறதுல விருப்பம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. இவங்களுக்கும் விருப்பம் இல்லை. ஆனா அவங்க ஒரு கட்டாயத்தின் பேர்ல அவங்கள வேலை செய்ய வைக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதும் அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தன்னோட பிள்ளைகளோட மனநிலையை தெரிஞ்சுட்டு நீங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கு கடிதங்கள் எழுதுங்க அப்படின்றாங்க. 1, 2ன்னு சொல்லி நிறைய லெட்டர்ஸ் போடுறாங்க. ஆனா எதுக்குமே ரிப்ளை வரல. ஆனா அதற்கப்புறம் ஒரு நாள் வந்து ரிப்ளை வருது. என்ன அப்படின்னா, நீங்க உங்களோட கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருங்க, நேரம் வரும்போது என் கூட வந்து நீங்க இணைஞ்சுக்கோங்க அப்படின்றத சைத்தன்ய மகாபிரபு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனா கொடுத்திருப்பாங்க. அதற்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி ராமகேலிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு வராங்க. அவங்கள போய் பார்க்கறாங்க. பார்த்த உடனே 2 பேரும் யாரா இருக்காங்க? மஞ்சரிகளா இருக்காங்க இல்லைங்களா? அதுவும் லலிதா விஷாக்கா அவங்களுக்கு க்ளோஸ் அசோசியேட் இவங்கெல்லாம். அப்ப இவங்க எல்லாமே எப்படி இருப்பாங்க? டிவோஷனல் சர்வீஸ்ல ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா இருப்பாங்க இல்லைங்களா? அதனால சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரோட அவதாரமே. அவங்கள பார்த்த உடனே உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், அந்த பூரிப்பு, எஸ்டசி அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல பிரகலாத் மகாராஜரோட ஸ்டோரியில. அதாவது இந்த அழுக வரும் பகவானை பார்க்கும்போது. சரிங்களா? அதாவது நிலை கொள்ள முடியாது அந்த பக்தியோட நிலைப்பாட்டுல. அந்த மாதிரி அவங்க வந்து முழுமையா பாவத்துல வந்து அவங்க வந்து பக்தியோட பாவத்துல பிரேம பக்தியில அவங்க வந்து இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கறீங்கன்னா, தன்னோட வாயில வந்து புல்ல வச்சுக்கிட்டு தண்டவத் பிரணாம் பண்றாங்க சைத்தன்ய மகாபிரபுக்கு. இது வந்து ரொம்பவே வந்து இது நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது வந்து தெரிஞ்சுப்போம். அதாவது பகவானை பார்க்கும்போதோ இல்லைன்னா ஆச்சாரியர்களை பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா வாயில வந்து ஒரு பிளேட் ஆஃப் கிராஸ் வச்சுட்டு அவங்க வந்து தண்டவத் பிரணாம் பண்ணுவாங்க. இது எதற்காக இந்த தாத்பரியம் அப்படின்னு பார்த்தா இதற்கு 3 காரணங்கள் உண்டு. என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து ஹம்பிள்னஸ் குறிக்கிறதுங்களாம். அதாவது நான் வந்து இந்த உலகத்துல ரொம்பவே ஃபாலன் சோல். அதாவது ஏன்னா அவங்க யார்கிட்ட வேலை செய்யறாங்க? நவாப் கிட்ட வேலை செய்யறாங்க இல்லைங்களா? அதனால என்ன ஆகுது? ரொம்பவே நான் வந்து இந்த ஜட உலகத்துல நான் வந்து இணைஞ்சு இருக்கிறேன். பாபங்கள் நிறைஞ்சவனா நான் இருக்கிறேன். என்னோட அடுத்த பிறவி இந்த ஜட உலகம்ன்றது பிறப்பு இறப்பு சுழற்சியில இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது கஷ்டமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதுல நான் வந்து இருக்கிறேன். ரொம்பவே ஃபாலன் சோல். நான் வந்து அடுத்த பிறவில எப்படி இருப்பேன் அப்படின்னா, இந்த புல்லெல்லாம் சாப்பிடும் இல்லைங்களா? அதாவது என்னது மிருக இனம். அதுவாதான் நான் பிறப்பேன். அந்த அளவுக்கு நான் வந்து ஃபாலன் சோல். யார் சொல்றாங்க இதெல்லாம்? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி சொல்றாங்க. அவங்களாம் யாரு? பகவானுக்கு பக்தியில நித்தியமா ஈடுபடுறாங்க இல்லைங்களா? ஆனா அவங்க என்ன பண்றாங்க? அந்த கிராஸ வச்சு அவங்க வந்து என்ன பண்றாங்க? தண்டவத் பிரணாம். அப்ப அந்த தண்டவத் பிரணாமோட தாத்பரியம் என்னன்னா, நான் இந்த பிறவில ரொம்பவே ஃபாலன் சோலா இருக்கேன். நிறைய பாபங்களோட இணைஞ்சு இந்த பிறப்பு இறப்புன்ற கடல்ல இருந்து என்னால வெளியில வர முடியாத அளவுக்கு நான் வந்து எனக்கு வர தெரியாத அளவுக்கு நான் இருக்கேன். கண்டிப்பா எனக்கு அடுத்த பிறவின்னு ஒண்ணு கிடைச்சதுன்னா அது வந்து ஒரு புல்லையெல்லாம் சாப்பிடுற மிருக இனமா தான் நான் வந்து பிறப்பேன். அப்படிப்பட்ட என்ன நீங்க தான் வந்து ஏத்துக்கணும். எனக்கு வந்து நீங்க தான் நல்வழி காட்டணும். அப்படின்ற ஹம்பிள்னஸோட தண்டவத் பிரணாம் பண்றதுதான் அங்க தாத்பரியம். அதனாலதான் இந்த பிளேட் ஆஃப் கிராஸ் வச்சிருக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த புல்ல வாயில வைக்கிறதுனால வாயால எதுவும் வந்து நான் வந்து உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணல. என்னோட இது வாயை வந்து நான் வந்து இந்த புல்லால நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் எந்த ஒரு சமர்ப்பணம் பண்ணாலும் அது என்னோட மனத்தால் நான் சமர்ப்பணம் பண்றதா நீங்க ஏத்துக்கணும். அப்படின்ற ஒரு முறையில அங்க வந்து தண்டவத் பிரணாம் செய்யறது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த தாத்பரியத்தோட யார் தண்டவத் பிரணாம் பண்றாங்களோ அவங்க வந்து தண்டவத் பிரணாம் பண்ண பிறகு குருவோ ஆச்சாரியர்களோ என்ன கொடுக்குறாங்களோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது எந்த ஒரு எதிர்கேள்வியும் இல்லாம விருப்பு வெறுப்பு இல்லாம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி அதை வந்து அவங்க வாழ்க்கையில கொண்டு வருவாங்க அப்படின்றதுக்கான அறிகுறி தான் இந்த வாயில வந்து புல்ல வச்சுட்டு தண்டவத் பிரணாம் பண்றது. சரிங்களா? அப்போ இதெல்லாம் எதற்காக அப்படி அவங்க செய்யறாங்க? ஏன் அவங்களாம் வந்து நித்திய சூரிகள் இல்லைங்களா? பகவானுக்கு நித்தியப்படி கைங்கரியம் பண்றாங்க. ஆனா அவங்க செஞ்சு காமிக்கிறாங்கன்னா
நமக்கு அந்த தாத்பரியத்தை புரிய வைக்கிறதுக்காக. இப்ப நம்ம தான் அந்த நிலைமையில இருக்கிறோம் இல்லைங்களா? பிறப்பு சுழற்சிக்குள்ளார வெளியில வர முடியாத அளவுக்கு பிணைஞ்சிருக்கிறோம். அடுத்த பிறவி மனித பிறவியா கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல. அடுத்து இந்த புள்ளை உண்ணக்கூடிய மிருக இனத்துல நான் பிறக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட எண்ணெய் நீங்க ஏத்துக்கணும். உங்களை தவிர யாரும் என்ன பண்ண முடியாது. இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருந்து எங்களை வெளியில கொண்டு வர முடியாது. அப்படின்ற விதத்துல செய்யற தண்டனை நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு செஞ்சு காமிக்கிறதுனால்தான் நமக்கு தெரிய வருது இதோட தாத்பரியம் என்னன்னு. அப்ப எவ்வளவு ஹம்பிள்னஸோட இருக்கணும் அப்படின்றது எங்க தாத்பரியம். ஏன்னா இப்ப அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, பெயர் இருக்கு, புகழ் இருக்கு. ஆக்சுவலா நம்ம எல்லாருமே அதுக்குதான் ஆசைப்படுறோம் இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துல நல்ல பணம், பெயர், புகழ், நல்ல செல்வாக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு குறையும் இல்லாத மனிதன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? இது அத்தனையும் இருக்கு. இவங்க யார்கிட்ட? ரூப கோஸ்வாமி கிட்ட, சனாதன கோஸ்வாமி கிட்ட. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? அதுல எல்லாம் இன்பம் கிடையாது. பக்தியில உங்களை அடையணும், பக்தி உங்களுக்கு பண்ணணும். அதுலதான் அளவிட முடியாத அளவுக்கு சந்தோஷமும் நிறைவும் கிடைக்கும் அப்படின்றத உணர்ந்து வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப நமக்கு உணர்த்துறாங்க நித்தியமானது எது அப்படின்றத நமக்கு உணர்த்தி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்ப தண்டனம் பண்றாங்க. அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு அவங்களை அனுகிரகிக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது மறுபடியும் அவங்க என்ன சொல்றாங்க? சைத்தன்ய மகாபிரபு சரியான நேரம் வர வரைக்கும் நீங்க அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. மறுபடியும் நேரம் வரும்போது என்னோட நீங்க சேர்ந்துக்கணும் அப்படின்றத அவங்களுக்கு குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி விருந்தாவன் போறாங்க. ரூப கோஸ்வாமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய விஷயங்களை அவங்ககிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்கதான் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நெக்டர் ஆஃப் டிவோஷன். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்றது உபதேசங்கள் நிறைய கொடுத்திருப்பாங்க. அதாவது 11 வேர்சஸ் இருக்கும். சரிங்களா? அது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆழ்ந்து படிச்சோம் அப்படின்னா வாச்சோவேகம் மனோவேகம் அப்படின்ற விதத்துல ஸ்டார்ட் ஆகும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அதாவது எப்படிலாம் நம்ம சென்ஸ் ஒரு கோஸ்வாமி ஆகணும்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கணும் வாழ்க்கையில, ஒரு நல்ல டிவோட்டி ஆகணும்னா எப்படிலாம் நம்ம இந்த அசோசியேஷன்ல இருக்கணும். அதாவது கிஃப்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றது, பிரசாதம் விநியோகம் பண்றது, அப்புறம் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் ஷேர் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள். சரிங்களா? எல்லாமே ரொம்பவே உன்னிப்பா 6 பாயிண்ட்ஸா கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நல்லபடியா ஆழ்ந்த அர்த்தத்தோட நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்ம கிட்ட உள்ள அந்த அனர்த்தங்கள் இருக்கு இல்லைங்களா, தவறுகள், அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம நெக்டர் ஆஃப் டிவோஷன் ஒரு புக் எழுதியிருக்காங்க ரூப கோஸ்வாமி. அதுல என்னன்னா பக்தி அது ஒரு பெரிய கடல் மாதிரி, அளவிட முடியாதது, லென்த், டெப்த், பிரெத் எதுவுமே தெரியாது. பக்தியில எல்லையே இல்லை, ஒரு பெரிய கடல் மாதிரி. அதுல நம்ம அப்படிப்பட்ட பக்தியை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றது பக்தி ரசாமிர்த சிந்துல ரூப கோஸ்வாமி கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க நிறைய இந்த பக்தியை எப்படி வெளியில கொண்டு வரணும். ஏன்னா நம்மளோட டார்மெண்ட் ஸ்டேஜ்ல என்ன இருக்கு, நம்மளோட பகவானுக்கு பக்தி இருக்கு இல்லைங்களா, அதை எப்படி வெளியில கொண்டு வர்றது அப்படின்ற விஷயங்களை அவங்களோட புக்ஸ் மூலியம் நம்ம படிச்சோம், ஆழ்ந்து படிச்சோம்னா நம்மளால நல்லபடியா பக்தியை நம்மளால கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்படி ரூப கோஸ்வாமி எங்க வராங்க? பிருந்தாவன் வராங்க அப்படின்றத பார்க்கிறோம். இன்னொரு விஷயமும் அவங்க சைத்தன்ய மகாபிரபு கூட சேர்றது அப்படின்றது, அந்த நாம சங்கீர்த்தனத்தோட இணைஞ்சிருக்கிறது அப்படின்றதெல்லாம் டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உலகத்துக்கு கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் கிட்ட எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அதை 3ஆ டிவைட் பண்ணணும். 50% வைஷ்ணவாவுக்கும் பிராமணர்களுக்குமாக. சரிங்களா? அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்காக 50%, கடவுளுக்காக. அதுக்கப்புறம் 25% டிபெண்டன்ட் ரிலேட்டிவ்ஸ்க்காக, அதாவது ஃபேமிலியில நம்மள நம்பி உள்ளவங்களுக்காக. சரிங்களா? அப்புறம் மீதி 25% அது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக. இந்த மாதிரி பணத்தை பிரிச்சு வச்சுக்கணும் அப்படின்றது உலகத்துக்கு கொடுத்த ஒரு ரூல். சரிங்களா? அது பக்தர்கள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும், மத்தவங்க முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது அதுல ரூல் இருக்கு. இந்த வகையில ஒருத்தவங்க தன்னோட வெல்த்தை பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில
எப்படிலாம் இருக்கணும், பக்தி எப்படிலாம் பண்ணணும் அப்படின்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து ரூப கோஸ்வாமி கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இப்படி அவங்க வந்து விருந்தாவன் போறாங்க. அதுக்கப்புறம் சனாதன கோஸ்வாமி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆஹ் உடம்பு நல்லதா இருந்தது. ஆனாலும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகாம இருந்தாங்க. இப்படி ஏற்கனவே ரூப கோஸ்வாமி அரசவை விட்டு போனதுல இவங்க நவாப் வந்து ரொம்பவே கோபமா இருந்தாங்க. இப்ப சனாதன கோஸ்வாமி வந்து வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே மருத்துவரை விட்டு செக் பண்ண சொல்றாங்க. பார்த்தா அவங்க வந்து ரொம்பவே ஆரோக்கியமா தான் இருக்காங்க, எந்த குறையும் இல்லைன்றது மருத்துவர் சொல்லிடுறாங்க. உடனே வந்து அவங்களை பிடிச்சி ஜெயில போட்டுடுறாங்க சனாதன கோஸ்வாமியை. அப்போ ரூப கோஸ்வாமி வந்து அந்த பணத்தை எப்படி பயன்படுத்தணும்னு வச்சிருந்தாங்க இல்லைங்களா? 50% வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு, அதாவது வைஷ்ணவர்கள் பிராமணர்களுக்கு பகவானோட சேவைக்குன்னு. அதுக்கப்புறம் 25% டிபெண்டன்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. அப்புறம் 25% வந்து தன்னோட எமர்ஜென்சி பர்பஸ்க்குன்னு. அப்ப அந்த எமர்ஜென்சி பர்பஸ்க்குன்னு வச்சிருந்த பணத்தை என்ன பண்ணாங்க, சனாதன கோஸ்வாமிகிட்ட முறையிட்டாங்க. நீ வந்து இந்த பணத்தை பயன்படுத்தி ஜெயில இருந்து வெளியில வந்துரு அப்படின்னு சொல்லி. உடனே அந்த பணத்தை என்ன பண்ணாங்க சனாதன கோஸ்வாமி, அங்க உள்ள ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து ஜெயில இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறாங்க. வந்து அவங்களும் வந்து எங்க போறாங்க, பிருந்தாவன் நோக்கி போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ நம்ம தேடி தேடி போறதெல்லாம் நல்ல செல்வம், நல்ல பெயர், நல்ல புகழ், நல்ல ஆளுமை இதுக்கெல்லாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதுல இருந்து எப்படியாவது வெளியில வந்துடணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பா இருந்து பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பா இருக்காங்க இல்லைங்களா? அதுதான் வந்து கோஸ்வாமிக்கும் கோதாசர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அதுக்கப்புறம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி மறுபடியும் வந்து அவங்கள வந்து விருந்தாவன் நோக்கி வராங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ வந்து இதுக்கு நடுவுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தடவை ராமகேலியில மீட் பண்றாங்க சைத்தன்ய மகாபிரபு இவங்க 2 பேரையும். அதற்கப்புறம் பிரயாக் அப்படின்ற ஒரு இடத்துல, அதாவது திரிவேணி சங்கமம் அப்படின்ற இடம், நர்மதா சரஸ்வதி, கங்கை, யமுனா இந்த 3 நதிகளும் கலக்கிற இடம். அந்த இடத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ரூப கோஸ்வாமிய பார்க்கிறாங்க. அப்போ ஒரு 10 நாட்களுக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட உபதேசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட அதாவது எம்பவர் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம் இல்லைங்களா? நாரத முனிக்கு பக்தி மூலியமா பகவான் வந்து சக்தியை அந்த பக்தின்றத வந்து லிவிங் என்டிட்டிக்கு கொடுத்தாங்க. அதனால பக்தியே உலகம் ஃபுல்லா நாரத முனி பரப்புனாங்க. வியாசருக்கு நாலேஜ கொடுத்தாங்க, 4 குமாரர்களுக்கு நாலேஜ் கொடுத்தாங்க அப்படின்றது. அது மாதிரி எம்பவர் பண்ணுவாங்க நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கணும்னா, ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? இங்க என்ன பண்றாங்க பகவான், தன்னோட மனத்தில் உள்ள விஷயங்களை அப்படியே யாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, ரூப கோஸ்வாமிக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ சைத்தன்ய மகாபிரபுவோட மனதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ரூப கோஸ்வாமிய ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆக்சுவலா நம்மளுக்கு எல்லாம் வந்து ரூபானுகாஸ் அப்படின்னு தான் பெயர், யாரெல்லாம் இஸ்கான்ல ஃபாலோ பண்றோமோ. ஏன்னா வந்து ரூப கோஸ்வாமியோட பக்தி நிலைப்பாடு நம்ம பின்பற்றி அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம எல்லாம் போனோம், நம்மளாம் போயிட்டு இருக்கோம். அதாவது பிரபுபாதா வந்து ரெக்கமெண்ட் பண்றது ரூப கோஸ்வாமிய. சரிங்களா? நம்ம யாரை வந்து ஃபாலோ பண்றோம், பிரபுபாதாவை. அப்போ நம்மளாம் யாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், ரூப கோஸ்வாமி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு ரூபானுகாஸ் அப்படின்னு வந்து நம்மளுக்கு எப்பயுமே பெயர் உண்டு அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10 நாட்கள் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ரூப கோஸ்வாமிக்கு நிறைய வந்து பக்தி பத்தின விஷயங்கள் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. என்னென்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண தத்துவ பத்தி கொடுக்குறாங்க, பகவானை பத்தின முழுமையான நாலேஜ், அப்சல்யூட் ட்ரூத் பத்தின விஷயங்கள். சரிங்களா? அப்புறம் பக்தி தத்துவா, அதாவது பக்தி தத்துவன்றது, பக்தின்றது ஒரு விதை. அந்த விதை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படின்றத உச்சரிக்கும் சமயத்துல அந்த விதை வந்து நல்லபடியா வளருங்களாம். எப்படி வளரும் அப்படின்னு பார்த்தா, அதோட வளர்ச்சி வந்து எப்படி இருக்கும்னா, இது பிரம்மஜோதி, வைகுண்டம், அதையும் தாண்டி கோலோகம் வரைக்கும் அந்த மரம் வந்து வளரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பக்தி தத்துவால பக்தின்ற விதையை விதைச்சிட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படின்றத நம்ம வந்து எப்பயும் நித்தியப்படி உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருக்க அதுதான் வந்து வாட்டர் மாதிரி. சரிங்களா? அந்த விதை என்ன ஆகுது, நல்ல செழுமையா வளருது. அது எது வரைக்கும் போகுது, நம்மள எடுத்துட்டு போகுது,
கோலோகம் வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது. பிரம்மஜோதி வைகுண்டம் கோலோகம் வரைக்கும் கூட்டிட்டு போகுது அப்படின்றத பார்க்கிறோம். சரி, இதே விதை விதைச்சிட்டு அது வந்து நல்லபடியா வளராம போகுது அப்படின்னா அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அஃபென்சஸ். சரிங்களா? யாரையும் வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அபராதம் பண்ணிடக்கூடாது. அதுலயே வந்து சேவா அபராதம் இருக்கு, நாம அபராதம் இருக்கு, சரிங்களா, தாம அபராதம்னு இருக்கு, குரு அபராதம் இருக்கு, வைஷ்ணவ அபராதம் இருக்கு. இந்த மாதிரி இந்த அபராதங்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த விதை என்ன ஆயிடுமா, அது அந்த அளவுக்கு நம்மள வைகுண்டம் கோலோகம் வரைக்கும் கொண்டு போகாது. அந்த அஃபென்சஸ்ன்றது எப்படின்னா மதம் பிடிச்ச யானை மாதிரி. அந்த செடி எந்த அளவு நம்ம வளர்த்திருக்கோமோ பக்தி மார்க்கத்துல இருந்து அந்த செடிய அந்த அஃபென்சஸ் அப்படின்றது என்ன பண்ணிடுமா, வேரோட எடுத்து போட்டுருங்களாம். அந்த அளவுக்கு வந்து அஃபென்சஸ்க்கு அவ்வளவு வந்து சக்தி இருக்கு. சோ நம்ம வந்து பக்தியை நல்லபடியா பண்ணணும், அதே சமயத்துல அஃபென்சஸ் பண்ணாம பண்ணணும் அப்படின்றத வந்து பக்தி தத்துவா அப்படின்றதுல ரூப கோஸ்வாமி கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் ரச தத்துவா அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாகவதம், அதையும் வந்து கண்டென்ஸ்டு வேர்சஸ்ல, அதாவது சனாதன கோஸ்வாமி வந்து நல்ல ஒரு முழுமையான ஒரு டிரான்ஸ்லேஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க பாகவதத்துக்கு. அந்த பாகவதத்தோட கண்டென்ஸ்டு வேர்சஸா இவங்க ரூப கோஸ்வாமி வந்து எசன்ஸா கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய புக்ஸ். அதுக்கப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது சாதனா முறையில. அதுக்கப்புறம் வந்து பக்தியின் பாவா, அதாவது எக்ஸ்டசி, அந்த நிலைப்பாடுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து பிரேம பக்தி, இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் வந்து கொடுத்திருப்பாங்க. அதுல சாதனா பக்திலன்னு பாத்தீங்கன்னா வைதி சாதனா பக்தி அப்படின்றது இருக்கு, ரூபானுக பக்தி அப்படின்றது இருக்கு. வைதி சாதனா பக்தின்றது பிராக்டிஸ் மூலியமா வர்றது. அதுல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்றது கொடுத்திருப்பாங்க. இன்னொன்னு வந்து ராகானுக பக்தி. சரிங்களா? ராகானுக பக்தி, அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பான்டேனியஸா எந்த சாதனாவும் கிடையாது, பகவானோட அனுகிரகத்தாலும் டிவோட்டிஸோட அனுகிரகத்தாலும் ஸ்பான்டேனியஸா வந்து பக்தி வந்து ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பக்தி ரசாமிர்த சிந்து மூலியமா யார் ஒருத்தவங்க வந்து பக்தி ரசாமிர்த சிந்து படிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும், பக்தி பாதையில எப்படி நம்ம வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்ற விஷயம்லாம் ரொம்பவே திறன்பட தெரிய வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்காங்க. என்னென்னு பாத்தீங்கன்னா 2 டிராமா பண்ணியிருக்காங்க. சரிங்களா? பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் அப்படின்னும் போது 2 டிராமாக்கள் வந்து பண்ணாங்க. ஆக்சுவலா ஒண்ணுதான் பண்றதா இருந்தது. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ் பண்றதுக்காக பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் மக்களுக்கு, ஏன்னா அதுதானே அவங்களோட கோஸ்வாமிஸோட விஷயங்கள், என்ன செய்ய வேண்டிய விஷயங்களை சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தது பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் வெளியில கொண்டு வரணும், எங்கெங்க என்னென்ன நடந்தது, லீலைகள்லாம் அந்த இடங்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து டெம்பிள் எல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் வந்து சொல்லணும் எல்லாருக்கும் அப்படின்றதுல 2 டிராமாஸ் ஒன்னா செய்யணும் ஆசைப்பட்டாங்க. ஆனா வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும், மதுரா, விருந்தாவன், துவாரகா, அதுக்கப்புறம் வந்து குருஷேத்ரா, இதுல எல்லாம் பகவான் என்ன லீலைகள் பண்ணாங்களோ அதெல்லாம் ஒரு டிராமாவா கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ வந்து ஜெகநாத் பூரிக்கு அவங்க வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ போற வழியில சத்யபாமபுரா அப்படின்ற ஒரு இடம் வருது. அந்த இடத்துல வந்து சத்யபாமா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு கனவுல வந்து சொல்றாங்க, எப்பயுமே வந்து கிருஷ்ணரை வந்து விருந்தாவனத்துல இருந்து எப்பயுமே பிரிக்கவே கூடாது, அவங்க எப்பயுமே விருந்தாவனத்துல தான் இருப்பாங்க, அதனால நீ 2 டிராமாவா பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. சரிங்களா? பாஸ்ட் டென்ஸ் வந்து 2ஆ பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அதுதான் ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விதத மாதவா, அதுக்கப்புறம் லலித மாதவா அப்படின்றது. சரிங்களா? விதத மாதவா அப்படின்றது பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமே விருந்தாவனத்துல நடந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் லலித மாதவான்றது பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் மதுராவிலையும் துவாரகாவிலையும் நடந்தது அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா பகவான் என்னைக்குமே விருந்தாவனத்தை விட்டு பிரியறதுக்கு அவங்களுக்கு மனமே வராதுங்களாம். சரிங்களா? அந்த அளவுக்கு அது இன்னொன்னு வந்து சொல்லுவாங்க என்னன்னா வசுதேவரோட பிள்ளையா வந்து கிருஷ்ணர், அது ஒரு ரூபம். இன்னொன்னு வந்து நந்த மகாராஜரோட பிள்ளையாவே இருப்பாங்க அப்படின்றது. அதாவது ரெண்டு அதாவது
இன்கார்னேஷன். இப்ப வந்து 16,108 மனைவிகள் இருக்காங்க, அவங்க ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் பகவான் வந்து இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி பிருந்தாவனத்தை விட்டு வெளியில வராத கிருஷ்ணராவும் ஒரு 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 நிலைப்பாடு, பகவானோட ஒரு நிலைப்பாடு. இன்னொன்னு வந்து பிருந்தாவனத்தை விட்டு வெளியில வந்து வசுதேவரோட பிள்ளையா போறவங்க அப்படின்றது. ஆக இப்படியும் ஒரு தாத்பரியம் உண்டு அப்படின்றத நம்ம இவங்களோட சுவடுகளை ஃபாலோ பண்ணும்போது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்போ 2 டிராமாக்கள் பண்றாங்க பகவானோட பாஸ்ட் டைம்ஸ். ஒண்ணு வந்து விதத மாதவா, இன்னொன்னு வந்து லலிதா மாதவா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது தாண்டி இதெல்லாமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எழுதின நிறைய புக்ஸ். சரிங்களா? இந்த தனகேலி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இது என்னன்னா அந்த டாக்ஸ் கலெக்டரா இருந்து கிருஷ்ணர் என்ன பண்ணுவாங்க, பணம்லாம் வந்து கோபிஸ் கிட்ட இருந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா என்ன ஆயிடும், கையில அவங்களோட புல்லாங்குழல் வந்து காமிச்சு கொடுத்துரும். அவங்க வந்து நிறைய அப்படி மாறு வேடத்துல இருப்பாங்க, டாக்ஸ் கலெக்டர் மாதிரி முஸ்டாச்லாம் வச்சுக்கிட்டு டர்பன்லாம் வச்சுக்கிட்டு. ஆனா வந்து கையில ஃப்ளூட் லலிதா அவங்கதான் வந்து எப்பயுமே பகவான் வந்து கவனமா பார்த்துக்கிட்டு கண்டுபிடிச்சு ராதாராணிக்கிட்ட மாட்டி விட்டுருவாங்க. சரிங்களா? அப்புறம் பகவானோட ரொம்பவே அவங்க என்ன பண்ணுவாங்க, தைரியமா சண்டை போடுவாங்க. அப்ப அவங்க வந்து பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப கிருஷ்ணர் மாட்டிப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த நேரம் தான் பலராமன் வந்து அசுரன் அழிக்கிறதுக்காக அவங்க அங்க தனியா அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இவங்க எழுதுனது. யார் எழுதுனது? ரூப கோஸ்வாமி. நம்மளுக்கு இப்ப அந்த பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் எப்படி தெரிய வருது? இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ராதா குண்ட் எப்படி எப்படி வந்து கட்டினாங்க, எந்த சூழ்நிலையில. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தனகேலி, கௌமுடி அப்படின்ற ஒரு பாஸ்ட் டென்ஸ் அதெல்லாம் இருக்கு. ஏன்னா இந்த குட்டி பிள்ளைங்க கூட கிருஷ்ண இது லிட்டில் கிருஷ்ணா பார்ப்பாங்க. அதை பார்த்தா நிறைய தாமோதர் பாஸ்ட் டைம்ஸ் இருக்கும். அப்புறம் இந்த அசுரர்கள்லாம் வதம் பண்ண பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி நம்மளுக்கு திரும்பி கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எழுதின புக்ஸ் மூலியமா. இவங்க வந்து தன்னோட செல்வமான வசதியான வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றாங்க, பிருந்தாவனத்துல போயிட்டு ஒரு இடத்துல 3 மணி நேரத்துக்கு மேல இருக்க மாட்டாங்களாம். சரிங்களா? சாரி 3 நாளைக்கு மேல ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்களாம். இடத்த வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்களாம். ஏன்னா பற்றுதல் வந்துடக்கூடாது ஒரே இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பாடு அப்படின்றது ரொம்பவே பிரதானமாவே எடுத்துக்க மாட்டாங்களாம். என்ன கிடைக்குதோ அதுதான். பாத்தீங்கன்னா அந்த இது கோதுமை மாவு மட்டும்தான் வாங்குவாங்களாம். இதுவா அங்க உள்ள வில்லேஜ் பீப்புள் எல்லாருக்குமே, பிரஜவாசிகள் எல்லாருக்குமே வந்து இவங்களை ரொம்பவே பிடிக்கும். கோஸ்வாமிஸ் எல்லாரையுமே தன்னோட தந்தையா வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க வீட்டுல வந்து ரொம்ப ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கூட நிறைய இருக்காதுங்களாம். அந்த சன்னியாசிகள் போடுற ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு கிழிஞ்ச போர்வை, இவ்வளவுதான் இருக்குங்களாம். இதை தாண்டி வேற எந்த ஒரு வஸ்துவும் அவங்க கிட்ட அதிகப்படியா வச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து அடுத்த வேளை சாப்பாடு கூட வந்து அந்த கோதுமை மாவு வாங்கிப்பாங்களாம். யமுனா தண்ணி அதுல கலப்பாங்களாம். அதுல இருந்து ரொட்டி செஞ்சு அவங்க வந்து எடுத்துப்பாங்களாம். இப்படிதான் என்ன பண்ணுவாங்கன்னா சனாதன கோஸ்வாமி வந்து அவங்களோட டெய்டி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதன மோகன். சரிங்களா? அதே வந்து இவங்களோட டெய்டி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி வந்து கோவிந்தஜி. சரிங்களா? இவங்க இதுல சனாதன கோஸ்வாமி அவங்களோட டெய்டிக்கு அவங்கதான் ஃபர்ஸ்ட் விருந்தாவன்ல அவங்க டெய்டிக்கு டெம்பிள் கட்டினவங்க. சரிங்களா? அதாவது 6 கோஸ்வாமிகளுக்கும் ஒரு டெய்டி உண்டு, ஒரு சிலை உண்டு. அவங்க எல்லாருமே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. ஆனா விருந்தாவன் போனாலே இவங்க ஒவ்வொரு கோஸ்வாமியும் கட்டின அந்தந்த டெம்பிளுக்கு போயிட்டு வருதுன்றது ரொம்பவே புனிதமானது. ஏன்னா அந்தந்த டெய்டியும் வந்து கிருஷ்ணாவதாரத்தின் அப்ப இருந்த சிலைகள் அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்ப நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது நமக்கு அந்த உணர்வோட நம்ம பகவானோட அரவணைப்பு நம்மளுக்கு தெரியும், அருகாமை நமக்கு புரியும். அந்த மாதிரி ஒரு மூடோட நம்மளால வழிபாடு பண்ண முடியும். சரிங்களா? அப்போ சனாதன கோஸ்வாமி அவங்களோட டெய்டிக்கு என்ன பண்ணுவாங்க, தினமும் வந்து ரொட்டி செஞ்சு கொடுத்துட்டு பிரசாதமா ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துப்பாங்களாம். உடனே வந்து இப்படி வருஷக்கணக்கா நடந்துகிட்டே இருக்கு. உடனே வந்து ஆனா இவங்க மும்முரமா பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் அவங்க வாழ்க்கையில அவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. பாகவதத்துக்கு வந்து இது டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாம் எழுதுறது, அதுக்கப்புறம் வந்து கோயில்களை மறுபடியும் கண்டுபிடிச்சு கொண்டு வர்றது, பகவான் நடத்துற பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் வெளியில கொண்டு வர்றது. அப்புறம் ஹரிபக்த விலாஸ், இது வந்து சனாதன கோஸ்வாமி எழுதுனதுதான். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்துலயும், அதாவது நம்ம
வர்ஷிப் பண்றோம், பகவான் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா அதுல எவ்வளவு முறைகள் வந்து கடைபிடிக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கரெக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நமக்கு கொடுத்ததெல்லாம் வந்து சனாதன கோஸ்வாமி. இப்படி இவங்க அவங்களோட பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபில்ஃபில் பண்றதுக்காக அவங்க முழு நேரமும் ஈடுபடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட டெய்டி வந்து அந்த இது மதன மோகன் வந்து கேக்குறாங்களாம், நீ தினமும் எனக்கு ரொட்டி கொடுக்குற, அதுல ரொட்டில உப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே வந்து சனாதன கோஸ்வாமி அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு உப்பு இல்லைன்னு சொல்லுவேன், நாளைக்கு சப்ஜி இல்லைன்னு சொல்லுவேன், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அதனால இதே நீ சாப்பிடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தன்னோட பக்தன் இதான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பகவானும் அதை வந்து எடுத்துப்பாங்களாம். சரிங்களா? இந்த அளவுக்கு அதாவது பக்தன் பகவான் அந்த உறவு முறை இருக்கு இல்லைங்களா? இது வந்து என்ன சொல்றது, நம்மளுக்கு கேட்கும் போதே நம்மளுக்கு அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லைங்களா? அது ரொம்பவே வந்து இருக்கும். அவ்வளவு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடேட் இது. அதுவும் பல வருடம் வெறும் உப்பில்லாத ரொட்டி எடுத்துக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் தன்னோட பக்தன்ட்ட தினமும் ரொட்டி கொடுக்குறது அது உப்பு இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, அதுலயும் சனாதன கோஸ்வாமி உப்பு இல்லைனாலும் இன்னைக்கு உப்பு கேட்ப, நாளைக்கு சப்ஜி கேட்ப, அதனால இதே நீ எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்றாங்க இல்லைங்களா? அந்த பாண்டிங், அந்த உறவுமுறை. ஏன்னா கிருஷ்ணர் அப்படின்றது அதாவது பகவானுக்கு ரசராஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆஹ் அப்போ அவங்களுக்கு அந்த எல்லா ரசங்களையும் அனுபவிக்கிறது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த 12 ரசங்களையும் அனுபவிக்கிறதுல அவ்வளவு சந்தோஷம் ஏற்படுங்களாம். அப்போ வெளியில எல்லாரும் வந்து எதனால வந்து பகவானுக்கு பிரேம பக்தி மேல அவ்வளவு ஆர்வம், எதனால ஐஸ்வர்ய பக்தி மேல அந்த அளவு வந்து பகவானுக்கு வந்து நாட்டம் இல்லை. பகவானுக்கு வந்து பிரேம பக்தி அதுலதான், அதாவது பக்தர்களுக்கும் பகவானுக்கும் அந்த பிரேம பக்தியில உள்ள அந்த இன்டிமெசி அது வந்து ரொம்பவே வந்து உயர்வா இருக்கும். எதனாலன்னா அந்த ரசத்தை அனுபவிக்கிறது தான். இப்ப பாத்தீங்கன்னா வெளியில எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, பகவான் அப்படின்னோடனே ஒரு மரியாதை கலந்த வணக்கத்தோட பிரேயர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா பிரஜவாசிகள் பார்த்தா பகவானை எழுப்புறது என்ன, அவங்கள வந்து தூங்கும்போது அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்றது என்ன, யசோதாம் அவங்கள குச்சி எடுத்துட்டு அடிக்க போறது என்ன. அப்ப அந்த எல்லா ரசங்களையும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவ்வளவு என்ஜாய் பண்ணி அவங்க வந்து அதை வந்து அனுபவிப்பாங்களாம். அந்த டிவோஷன், அந்த பக்திய. சரிங்களா? 12 வகையான ரசங்களை. அதுதான் பகவானுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம். அதனாலதான் பகவான் எப்பயும் விருந்தாவனத்துல இருக்கிறதுல தான் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்படி வந்து சனாதன கோஸ்வாமி அப்புறம் பார்த்து அப்போ ஒரு கப்பல் ஒண்ணு வருது, அது வந்து மாட்டிக்குது. சரிங்களா? அந்த மண்ணுல வந்து மாட்டிக்குது. அப்போ அத வந்து சனாதன கோஸ்வாமி அதை வந்து விடுவிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. அப்போ அந்த கப்பல் அதிகாரி வந்து கொஞ்சம் பணத்தை வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப இவங்க வந்து அவங்களோட டேட்டிக்கு வந்து டெம்பிள் எல்லாம் கட்டுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பாஸ்ட் டைம்ஸ் பாக்குறோம். அதுக்கப்புறம் சனாதன கோஸ்வாமிக்கு வந்து ஆஹ் இது தோல்ல வந்து ஒரு வியாதி மாதிரி வந்துடுது. சரிங்களா? அந்த தண்ணீர் வந்து அவங்களுக்கு சேர்ந்துக்காம இருக்கிறதுனால இப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆனா அதையும் பொருட்படுத்தாம இவங்களோட டிவோஷனல் சர்வீஸ்ல தான் இருக்காங்க. கிராஸ் பாடிக்கு எந்த சேதாரம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து கோஸ்வாமிஸ் வந்து இது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. பக்தி அவ்வளவுதான் அப்படின்னு. அப்ப சைத்தன்ய மகாபிரபு வந்து அவங்கள வந்து எம்ப்ரேஸ் பண்றாங்க. சரிங்களா? அப்ப அவங்களுக்கு அந்த தோல் வியாதி எல்லாம் போயிடுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் பகவானோட அனுகிரகம் அப்படின்றது. அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சனாதன கோஸ்வாமி வந்து பரிக்கிரமம் வந்து தினமும் பண்ணிட்டே இருப்பாங்களாம். கோவர்தனுக்கு அப்புறம் விருந்தாவனுக்கெல்லாம். அப்போ அவங்களுக்கு வயதும் வந்து ரொம்ப அதிகமாயிடுதுங்களாம். அப்போ கஷ்டப்பட்டு 1000 முறையோ 1008 முறையோ வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி செய்யற பரிக்கிரமாவோ என்னமோ அந்த ஒரு கணக்கு 1008 அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பரிக்கிரமம் பண்ணிட்டே இருக்காங்க. அதையும் வந்து அந்த வயதான காலத்திலயும் விடவே இல்லையா. உடனே வந்து பகவான் சொல்றாங்களாம், இவ்வளவு நாள் நீ செஞ்ச சரி, இப்பதான் உனக்குதான் ரொம்ப வயசாயிடுச்சுல்ல, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, நீ இந்த பரிக்கிரமம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே, இது வந்து நான் வந்து எடுத்துக்கிட்ட உறுதிமொழி, என்னோட டிவோஷனல் சர்வீஸ்ல இது ஒரு அங்கம், இதை நான் வந்து என்னைக்கும் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்திரமா அவ்வளவு வயதான காலத்திலயும் கஷ்டப்பட்டு அந்த பரிக்கிரமாவையும் அவங்க வந்து திறன்பட செய்யறாங்க. சரிங்களா? இப்படி அவங்க பண்ணும்போது உடனே கிருஷ்ணருக்கு அவங்களுக்கு அவங்க மேல அவ்வளவு வந்து என்ன சொல்றது கருணை ஏற்பட்டுருது. உடனே அவங்க வந்து ஒரு உருவமா மாறுறாங்க. கோவர்தன் அந்த இதோட உருவமா மாறுறாங்க. இந்த சிலைய வந்து நீ வந்து பரிக்கிரமா பண்ணு. அது வந்து கோவர்தனத்தையே பரிக்கிரமா பண்ண மாதிரி அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, நான் அதுக்கப்புறத்துல இருந்து சனாதன கோஸ்வாமி வந்து பகவான் கொடுத்த அந்த டெய்டி வந்து அவங்க
பரிக்கிரமா பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்படி வந்து கோஸ்வாமிஸ் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட பக்தியை வந்து அவங்களும் நல்லபடியா செய்யறாங்க. அதே மாதிரி பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க அவங்களோட அதான் அந்த 4 விஷயங்கள் பக்தி எப்படி பண்ணணும்ன்றதை கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. பிரேம பக்தியை, அதுக்கப்புறம் நிறைய பிளேசஸ் எல்லாம் டிஸ்கவர் பண்றாங்க. அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச டேட்டிஸ் அதெல்லாம் ரொம்ப உன்னதமானது, புராதனமானது, பகவானோட அம்சமே. சரிங்களா? அதெல்லாம் மட்டும் டெம்பிளா கட்டுறாங்க, நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து எழுதுறாங்க நம்ம எல்லாருடைய புரிதலுக்காக, பக்தி எப்படி பண்ணணுன்றதுக்கு புரிதலுக்காக. சரிங்களா? இதுல ரூப கோஸ்வாமியோட டேட்டியோட பேரு கோவிந்த டேட்டி. அது என்னன்னா எல்லா கோஸ்வாமிக்கும் அவங்கவுங்க டேட்டி கிடைச்சிடும். சரிங்களா? ரூப கோஸ்வாமிக்கு மட்டும் கிடைக்காது. அது ரூப கோஸ்வாமியால தாங்கிக்கவே முடியாதுங்களாம். எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு, எனக்கு மட்டும் என்னோட சிலை வந்து பகவானோட விக்கிரகம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்தோட, அதாவது அந்த செப்பரேஷன் ஃபீலிங், 2 விஷயம் உண்டு. ஒண்ணு வந்து செப்பரேஷன் ஃபீலிங், இன்னொன்னு வந்து பகவானோட சேர்ந்து இருக்கிற அனுபவம். இந்த 2மே வந்து பக்தர்களே மிக உயர்ந்ததா இருக்கும். பகவானோட சேர்ந்து இருந்தா எஸ்டசில இருப்பாங்க, பிரேம பக்தியில. அதாவது அழுக எல்லாம் கலந்து அப்படியே இருக்கும். சரிங்களா? தன்னிலை மறந்து. அதே மாதிரி செப்பரேஷன்றது அதுவும் ஒரே அழுக, பகவானோட இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ரொம்பவே அவங்கள படுத்தும். சரிங்களா? இந்த மாதிரி அப்போ ரகுநாத கோஸ்வாமிக்கு வந்து அவங்களோட டேட்டி கிடைக்கல, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்ப வந்து ஒருத்தவங்க வந்து சொல்றாங்களாம், இந்த மாதிரி தினமும் ஒரு பசு வந்து ஒரு இடத்துக்கு போகுது, அது பால் சுரக்குது, மறுபடியும் வந்துருது அப்படின்னு. உடனே எங்க எதனால அந்த பசு தானாவே பால் சுரக்குது அந்த இடத்துல போயின்னு அப்புறம் அங்க வந்து எல்லாம் தோண்டி எடுத்து பார்த்தா கோவிந்தஜி டேட்டி, அதாவது ரகுநாத சுவாமியோட கோஸ்வாமியோட டேட்டி கிடைக்கும். அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்பட்டுரும். அப்புறம் அதுக்கு வந்து நிறைய 3 நாள் யமுனையோட தண்ணீர்லயே அபிஷேகம் எல்லாம் பண்ணி, அப்புறம் சங்கு முழங்காம அபிஷேகங்கள்லாம் பண்ணாங்களாம். ஏன்னா விருந்தாவன்ல சங்கநாதம் வந்து கிடையவே கிடையாதுங்களாம். எதனால அப்படின்னா அக்ரூரர் வந்து கிருஷ்ணரை வந்து தன் விருந்தாவன்ல இருந்து மதுராவை கூட்டு போனாங்க இல்லைங்களா? அப்போ கிளம்பி போகும்போது சங்கநாதம் வந்து ஒலிச்சுதுங்களாம். அந்த சங்கநாதத்தை கேட்ட உடனே பிரஜவாசிகளுக்கு எல்லாம் வந்து அந்த அந்த சத்தத்தை தாங்கிக்கவே முடியலைங்களாம். ஏன்னா அது வந்து கிருஷ்ணருக்கு ஜெயம் உண்டாகட்டும், வெற்றி கிடைக்கட்டும். ஏன்னா கிருஷ்ணர் எதுக்காக போறாங்க, அசுரர்கள்லாம் அழிக்கிறதுக்காக போறாங்களா, கம்சன்லாம். அதனால வெற்றி உண்டாகணும்ன்றதுக்காக சங்கநாதம் முழங்குறாங்க. ஆனா பிரஜவாசிகளுக்கு அது ரொம்பவே அந்த சத்தத்தை தாங்கவே முடியல. ஏன்னா அந்த சத்தம் வந்து அவங்க மனத்தை வந்து அவ்வளவு, அதாவது பிளந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பகவானை தன்கிட்ட இருந்து பிரிக்குதே அப்படின்றது, பிரிச்சு கூட்டு போறாங்களேன்னு. அதனால ரஜபூமியில வந்து இப்ப வரைக்கும் வந்து சங்கநாதம் அப்படின்றது வந்து எங்கேயுமே வந்து கிடையவே கிடையாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா ரூப கோஸ்வாமியோட அந்த டேட்டி கிடைச்சப்போ சங்கநாதமே கிடையாதுங்களாம். முழுக்க முழுக்க எல்லா அம்சங்களும் வந்து சனாதன கோஸ்வாமியோட தலைமையில நடந்து அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ மதன மோகன் இது வந்து சனாதன கோஸ்வாமியோட டேட்டி, ரூப கோஸ்வாமியோடது கோவிந்தஜி டேட்டி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் வந்து எப்பயுமே நம்ம விருந்தாவன் போனோம்னா அந்த தாத்பரியத்தோட நம்ம அவசியம் பார்க்க வேண்டிய விஷயங்கள். இன்னும் இவங்க எழுதின புக்ஸும் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி மதுரா மகாத்மியம், மகிமை, அதுக்கப்புறம் இது நட்டக சந்திரிகா, லகு பகவத் மிருதா, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நம்ம அவசியம் வந்து ஒண்ணும் வந்து டைம் கிடைக்கும் போது படிச்சு பார்த்தோம்னா நிறைய ஆழ்ந்த தாத்பரியங்கள் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் நம்ம இன்னைக்கு ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.